வாட்ஸ்அப் கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ மதியான டைமில் ஏதாவது ஹெவியாக சாப்பிட்லான்னு போன கடை தான். ஸோ போரூரில் இருக்க ஹோட்டல் காரைக்குடி. ஸோ இந்த ஹோட்டலில் பார்த்தி அப்படின்னா வந்து கம்மி ரேட்டுக்கு அன்லிமிடெட் காம்போஸ் பார்த்தி அப்படின்னா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இவங்களோட மெனு வாங்கி பார்த்தா எப்போ போதுண்டா சாமி அப்படின்னு ஆச்சு. ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தி அப்படின்னா அன்லிமிடெட் மெனுஸ் பார்த்தி அப்படின்னா இருந்தது. ஸோ இவங்களோட ஆம்பியன்ஸ் பார்த்தி அப்படின்னா சொல்கிற அளவுக்கு இல்லை. ஆனால் ஃபுட்டு பார்த்தி அப்படின்னா வேறு லெவலில் இருந்தது அப்படின்னா சொல்லலாம். ஏன்னா நைட்டு கிடைக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தி அப்படின்னா மதியானத்திலே கிடைக்கும். ஸோ நாங்கள் பார்த்தி அப்படின்னா வந்து போன உடனே ஒரு பிரியாணி காம்போ ஆர்டர் பண்ணோம். ஸோ இந்த காம்போவில் பார்த்தி அப்படின்னா வந்து ஒரு பிளேட் பிரியாணி, ஸோ 4 பீஸ் 65, அப்புறம் 2 பரோட்டா, அப்புறம் ஒரு பால்கோவா பார்த்தி அப்படின்னா கொடுப்பாங்க. ஸோ ஒரு எல்லாமே பார்த்தி அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக ஸ்வீட்டாக பார்த்தி அப்படின்னா இருந்தது. ஸோ பிரியாணியில் மட்டும் பார்த்தி அப்படின்னா கொஞ்சம் உப்பு கம்மி. ஆனால் இவங்களோட பரோட்டா பார்த்தி அப்படின்னா மஸ்ட் ட்ரெயின் சொல்லுவேன். ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது. ஸோ அதுக்கு மேலே எதாவது ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தா வயிறு ஃபுல்லாகிடுச்சு. ஸோ இதை பார்த்தி அப்படின்னா வந்து என்ன மாதிரி ஆவரேஜாக சாப்பிட்றவங்க தாராளமாக 2 பேர் சாப்பிடலாம் இந்த ஒரு காம்போவை. இந்த கடையில் கிடைக்கிற அன்லிமிடெட் காம்போஸோட மெனுவும் ஸோ லொக்கேஷனும் பார்த்தி அப்படின்னா ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ வீடியோ பிடிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.